குட் மார்னிங். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது லவ் பேர்ட்ஸ் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக அதில் ஒன்றுமே இல்லை. நான் லவ் பேர்ட்ஸ் பற்றி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒன்றும் தெரியாது. ஒரு ஃபுல் வீடியோ நான் ஃபோனில் போட்டுருவேன். நம்ம பிரதர் ஃபார்ம்லேருந்து அவர் இன்டர்வியூ எடுத்த வீடியோ அதில் போட்டுடலாம். இப்போ நம்ம கிட்ட இருக்க பார்த்தீங்கன்னா 4 ஜோடி வச்சுருக்கிறேன். இந்த 4 ஜோடியில் இந்த எல்லோ பார்த்தீங்கன்னா ரெட் ஐ. ஸோ இது எல்லாமே ரெட் ஐ வாங்கும்போது நெக்ஸ்ட்டாக ப்ரீட் ஆகாது, ரொம்ப லேட்டாக அவங்க ப்ரீட் ஆக அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாங்க. அதனால் பயந்துட்டு தான் நான் வாங்கி 5 மந்த்ஸ் ஆகிடுச்சு. 5 மந்த்ஸுக்கு அப்புறம் தான் எனக்கு ப்ரீட் ஆகிருக்கு. இந்த ஒயிட்டும் பார்த்தினாலே நமக்கு ரெட் ஐ தான். ஸோ அதோட ஜோடி பார்த்திங்கன்னா அந்த பக்கம் பச்சை உட்காந்துட்டு இருப்பாங்க தலைவன், அதுதான் அவரோட ஜோடி. நான் ஆக்சுவலாக இந்த எல்லோவும் ஒயிட்டும் தான் பேராக வாங்கிட்டு வந்தது. நான் வாங்கிட்டு வந்துட்டதுக்கப்புறம் இதுவும் அந்த ஒயிட்டும் பேர் ஆகிருச்சு. ஸோ உங்களுக்கு எல்லாமே நான் அது எக்கு எல்லாம் பொறிச்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். இதுவும் அதுதான் ஜோடி. இந்த எல்லோவை பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ப்ளூ கலரோட மேட் ஆகிருக்கு, ஒயிட் வித் ப்ளூவில் வரும். அதோட ஃபோட்டோஸ் நான் உங்களுக்கு மேக்ஸிமம் கண்டிப்பாக எடுத்து அனுப்புகிறேன். இப்போ பார்த்தா இதெல்லாம் குட்டி தாங்க. இந்த ப்ளூ சிக்ஸ் எல்லாமே நான் ஒரு ஜஸ்ட் ஒரு 250 நம்ம பக்கத்து வீட்டில் இருக்கவங்கள்ட்ட தான் வாங்கினேன். இந்த பேர் பார்த்திங்கன்னா நம்ம பிரதரோட ஃபார்ம்லேருந்து எடுத்து வந்துருக்குது. ஸோ அந்த பச்சையோட ஃபீமேல் வந்து கொஞ்சம் அலோன்லேயே இருந்தது, மெயில் ஒன்று செத்துருச்சு. ஸோ அதனால் இப்போ பிரதர் ஃபார்ம்லேருந்து வாங்கிட்டு வந்தேன். அதை காணோம், எங்கே போச்சுன்னு தெரில. ஒரு பானைக்குள்ளே உட்காந்துருக்குதா என்னென்னு தெரில. இருங்க, அதை தான் தேடிட்டு இருக்கிறேன். ஆமாங்க, இப்போ தெரியுது உங்களுக்கு பானைக்குள்ளே அந்த பச்சை ஃபீமேல் பானைக்குள்ளே உட்காந்துருக்கு. ஆஃப்டர் அந்த ஒயிட் கேம் ஒரு 15 days ஆயிடுச்சு. மேபி அதுவும் மேட் ஆகிருக்கலாம், வாய்ப்பு இருக்குது. அது நம்ம ஒரு 10 நாளைக்கு அப்புறம் தான் தெரியும். ஒயிட்டு வந்து 10 நாள் ஆச்சு. ஒரு 1 வீக்கில் தெரிஞ்சிடும் இது எக்லெட் வச்சுருக்கா அப்படின்ப்பா இல்லையாண்டு. இப்போ அந்த ஒயிட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு எக்லெட் வச்சுருக்கு, ஒரு 6 முட்டை கிட்ட வச்சுருக்குது. ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொன்றா பொறுமையாக வச்சுட்டுருக்குறாங்க. இந்த எல்லோவோட ஜோடி பார்த்திங்கன்னா ஆப்போசிட் பானையில் உட்காந்துருப்பாங்க பாரு. உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன், அது தெரியுதா இல்லையான்னு தெரியல. மேக்ஸிமம் நான் மேலே டாப்பில் வச்சு எடுத்து பார்க்குறேன். அது ப்ளூ கலரில் இருக்கும். என்கிட்ட ஃபோட்டோஸ் இருக்கான்னு தெரியல. நான் கண்டிப்பாக ஃபோட்டோஸ் இல்லாட்டியும் நான் எடுத்து போட்டு விட்றேன். இந்த வீட்டில் ஜாயின் பின்னாடியே போட்டு விட்றேன் கடைசியில். இதில் பார்த்திங்கன்னா நமக்கு எதுவுமே போலங்க. இது இருக்குது பார்த்திங்களா, நம்ம தென்னையில் மிக்சடு தென்னைக்கு என்ன, இந்த சூரியகாந்தி, கோதுமை எல்லாமே சேர்த்து ஒரு 5 வெரைட்டி இருக்குது. அது எல்லாமே மிக்சடுன்னு சொன்னீங்கன்னா எல்லாமே நம்ம போட்டு தந்துடும். 100 ரூபா தான் வரும் கேஜியே. ஸோ அதை வாங்கி வச்சுருக்கேன். க்ரீன் லீவ்ஸ் அதிகமாக போடுங்க. எனக்கு இப்போ இந்த பானையில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு எக்லெட் தான் இருக்குது. ஸோ எனக்கு அந்த பானையில் பார்த்தீங்கன்னா 6 எக்லெட் வச்சுருக்குது. ஸோ பார்ப்போம் எப்போ நீ எப்படி 1 month ஆயிரும். இப்போ இந்த தென்னையும் இந்த ஃபீமேல் ப்ளூ கலரையும் உங்களுக்கு காட்டுறேன், எக்ஸும் காட்டுறேன் பாருங்கள். சொன்னல இந்த இது 2 தான் பேர். எல்லோ ரெட் ஐ, நார்மல் இது ப்ளூ. இது பார்த்திங்கன்னா ஒரு எக்லெட் தான் வச்சுருக்குங்க. இது பார்த்திங்கன்னா நார்மல் மெயிலு, அது ஃபீமேல் பார்த்திங்கன்னா ரெட் ஐ. இது ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நமக்கு 6 எக்லெட் வச்சுருக்குங்க. 6 எக்லெட்டுக்கு நமக்கு 1 வீக் ஆயிடுச்சு. எஸ், இது ரொம்பவே குட்டிங்க. ஜஸ்ட் ஒரு 1 month தான் இருக்கும். ஸோ இதெல்லாம் ரொம்ப குட்டி. இதோட பேர் பார்த்திங்கன்னா எங்கே ஓட்டுறேன் நல்லா தூங்கிட்டு இருந்தார், போய் டிஸ்டர்ப் பண்ணி விட்டுட்டேன். ஸோ இதோட பேர் இப்போ காட்டுற பாருங்களேன். நல்லா ஜாலியாக உட்காந்து ஐஸு தான் எனக்கு ரொம்பவே பிடிச்சது. உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுற பாருங்க, பிளர் ஆயிடுச்சு. வாவ், செம்மல்ல அழகாக இருக்காங்களே. என்ன குட்டி, ஓரளவு குட்டியாக இல்லை வால் வளராமல் விட்டுச்சான்னு எனக்கு தெரியல. ஐஸு சூப்பராகவே இருக்குது. என்ன இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரீன் லீவ்ஸ் நீங்கள் அதிகமாக போட்டாலே உங்களுக்கு ஈஸியாக ப்ரீடிங் ஆகுங்க. க்ரீன் லீவ்ஸ் தான் மெயின். கொத்தமல்லி, வேறு புதினா, கீரை வகை எல்லாமே போடணும். எல்லா கீரையும் வாரத்துக்கு எப்படி நான் 4 times கீரை வகை போடுறோம். இதை நான் சொன்ன தானியங்கள் 5 தானியங்கள் எல்லாமே மிக்சடு, கிலோ 100 ரூபா தான். பார்த்து வாங்கிக்கோங்க.